இருக்கீங்க? வெல்கம் டு RPTM ஆன்லைன் சண்டே ஸ்கூல். ஓகே, சரி, நீங்க எல்லாரும் நல்லா ரெடியா இருக்கீங்களா? நிறைய குட்டீஸ் ரெடியா இல்லாம இருக்கிறீங்க, அப்படிதானே? சரி சரி, கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்க்கலாம், அப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலான் இருக்கீங்க, அப்புறமா பார்க்கலான்ட்டு. இல்ல, நீங்க எல்லாரும் நல்ல குட்டீஸ், அப்படிதானே? நிறைய பேர் ஆன்லைன்ல அப்படி போட்ட உடனே பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி எப்பவுமே நீங்க பார்த்துட்டு இருங்க, சரியா? அப்படியே அழகா ஜெபிக்கணும், ஏசப்பாக்கு கீழ்ப்படியணும், கர்த்தருக்கு பயந்த பிள்ளைங்களா எப்பவுமே இருக்கணும். இப்போ எல்லாரும் சேர்ந்து நம்ம என்ன சொல்ல போறோம்? ஒரு पंजाबी हालेलुया चलो बरो चलो எல்லாரும் ரெடியா are you ready oh yes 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 1 2 3 start ஹalleluya சூப்பர் அழகா சொல்லிட்டீங்க நீங்க எல்லாருமே. நீங்க எல்லாருக்கும் இந்த அல்லலியா ரொம்ப பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால எப்பவுமே அல்லலியா சொல்லிடுவேன். இப்ப எல்லாரும் நம்ம பயபக்தியா அழகா சண்டே கிளாஸ்க்குள்ள போகிறதுக்கு முன்பதாக ரூபதி அக்கா வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க, சரியா குட்டீஸ்? கண்ணை மூடிட்டு அழகா இப்படி கையை எப்படி அழகா வச்சுக்கணும், என்ன அப்படி ஜெபம் பண்ணணும். ஜெபம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்தை இயேசப்பா நீ தந்ததற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் இயேசப்பா. ஆண்டவரே, இம்மட்டும் ஆண்டவரே இயேசப்பா அந்த ஆன்லைன் சண்டே கிளாஸை ஆசீர்வாதமாக்கி கொடுத்தீங்க, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இதன் மூலம் அநேக பிள்ளைகள் ஆண்டவரே இயேசப்பா உம்முடைய வசனத்தை கேட்க உம்மை துதிக்க என் தேவன் தந்த கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த வாரம் ஆண்டவரே உன் கரத்துல அர்ப்பணிக்கிறேன் இயேசப்பா. ஆண்டவரே, இன்று கூட ஆண்டவரே இதுல ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே என் தேவன் ஆசீர்வதிங்க இயேசப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் சந்திங்க கர்த்தாவே. அப்பா, இதை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் என் தேவன் ஆசீர்வதிங்க இயேசப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறேன் இயேசப்பா. ஆண்டவரே இயேசப்பா, பாடலை கேட்கும் போது ஆண்டவரே அப்பா உங்களுடைய வசனத்தை கேட்கும் போதும் கர்த்தாவே அப்பா பிள்ளைகளுடைய மனதில் என் தேவன் பேசுங்க கர்த்தாவே. ஒவ்வொரு ஆண்டவரே அப்பா வசனங்களும் பிள்ளைகள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாய் இருக்க என் தேவன் உதவி செய்யுங்க இயேசப்பா. இந்த லாக்டவுன் நேரத்துல கர்த்தாவே பிள்ளைகள் ஆண்டவரே எல்லா கொள்ளை நோய்க்கும் விலக்கி என் தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே இயேசப்பா, துவக்கம் முதல் முடிவு மட்டும் கர்த்தாவே உங்க கருத்துல அர்ப்பணிக்கிறோம். நீங்களே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமனை துமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். God
சாட்சியை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். சரியா குட்டீஸ்? கவனமா கேளுங்க. ஓகே, இது எல்லாமே உங்க லைஃப்ல எப்பமாச்சும் எங்கேயாச்சும் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா இந்த சாட்சி நான் ஒரு 7th ஸ்டாண்டர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன், 7th ஸ்டாண்டர்ட்ல இல்ல 8th ஸ்டாண்டர்ட்ல நான் கேட்டிருப்பேன். ஸோ இது வந்து சாட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய டைம் இது வந்து நான் பயப்படும் போது இந்த சாட்சி வந்து லைக் எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. எப்படின்னா ஒரு அக்கா உண்டு. அந்த அக்கா வந்து நான் அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லியிருந்தேன்ல, நான் ஹாஸ்டல்ல படிச்சேன், சரடக்கரங்க பாளையங்கோட்டையில. அந்த ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருக்கும் போது அப்போ வந்து இந்த அக்கா வந்திருந்தாங்க. அவங்களோட லைஃப்ல நடந்த சாட்சிய எங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா வந்து காலேஜ் படிக்கும், அவங்க வந்து ஒரு வேற ரிலிஜன், அவங்க ஹிந்து, அந்த ரிலிஜன் பேக்ரவுண்ட் அவங்களுக்கு. ஸோ அந்த ரிலிஜன்ல இருந்ததுனால அவங்களுக்கு ஜீசஸை பத்தி ரொம்ப தெரியாதான். அவங்க காலேஜ் படிக்கும் போது அவங்க யாரோ அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 11th and 12th அந்த 11th 12th அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஏசப்பாவை பத்தி சொல்லியிருக்காங்க. இப்படியும் அவங்களுக்கு ஏசப்பாவை பத்தி தெரிய வந்திருக்கு. ஸோ ஏசப்பாவை தெரிஞ்சதுனால அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அவங்க ஏசப்பாவை முழு மனசா தன்னுடைய சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அவங்களுக்கு ஏசப்பானா ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுட்டு அவங்க ஏசப்பாக்கு பிடிச்ச காரியங்களை லைஃப்ல செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. தெரியாம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வீட்டுல யாருக்குமே, அவங்க வேற மதத்தை சேர்ந்ததுனால இவங்க கிறிஸ்டியனா மாறினது அவங்க ஃபேமிலியில யாருக்குமே பிடிக்கல. எல்லாருமே ரொம்ப அப்படி கோவத்துல இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க நான் நினைக்க அவங்க டிகிரி முடிச்சிருந்தாங்க. அவங்க டிகிரி முடிச்சுட்டு அப்படி வந்தப்போ, எக்ஸாம் எல்லாம் எழுதி முடிச்சுட்டு வந்தப்போ அவங்க டாடி சரி எக்ஸாம் எழுதட்டும், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு நினைச்சிருப்பாங்க. அந்த டைம்ல இந்த அக்கா வந்தோடனே அவங்க அப்பா சொன்னாங்களா, என்ன நீ ஏசப்பான்னு சொல்லிட்டு எத்தனை நாள் தான் ஏசப்பா பின்னாடி போக போற? நாங்க சொல்ற மாதிரி இருக்கிறதா இருந்தா நீ இந்த வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா நான் உன்னை வெளியே அடிச்சு பத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாடி ரொம்ப அந்த என்ன தெரியல, அவங்க இருதயத்துல அந்த நேரத்துல அவ்வளோ ஒரு கோபம் வந்துட்டு, அவ்வளோ ஒரு வைராக்கியம் வந்துட்டு அவங்கள ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா. இந்த அக்காவுக்கு என்ன செய்யனே தெரியல. அப்போ இந்த அக்கா சொல்றாங்க, நான் சொன்னேன் நீ ஏசப்பா விட்டுட்டு வர்றதா இருந்தா வீட்டுக்குள்ள வா, இல்லைன்னா நீ வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணது இல்லை. அப்பா எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கப்பா, ஆனா நான் வந்து ஏசப்பா விட முடியாது, ஏசப்பா என் லைஃப்ல நிறைய நன்மைகள் செஞ்சிருக்காங்க, நீங்களும் கொஞ்சம் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணி பாருங்கப்பா, அப்பா ப்ளீஸ்பா என்ன அவங்கன்னு சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணாலும் அவங்க டாடிக்கு ரொம்ப கோவம். ஆனா அவங்க அம்மாக்கு அப்படி இறக்கும். அவங்க அம்மா அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க, வாலிப பிள்ளை, அவங்க டிகிரி முடிச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ இருக்கும், ஒரு 21 வயசு இருந்திருக்கும் அந்த அக்காவுக்கு. அந்த டைம்ல அவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல. ஆனா அவங்க டாடிக்கு என்ன தெரியல, ரொம்ப வைராக்கியம். உடனே அவங்க அப்பா சொல்லிட்டாங்க, நீ ஏசப்பா வேண்டான்னு சொல்லிட்டு வர்றதா இருந்தா மட்டும் அந்த கால் எடுத்து வீட்டுக்குள்ள வைக்கணும், இல்லைன்னா நீ சொல்றதால அவங்க ஏசப்பா எல்லாம் பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்க ஏசப்பா கிட்டேயே நீ எல்லாத்தையும் கேட்டுக்க, நான் போட்ட நகையெல்லாம் கலத்தி வச்சுட்டு நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க என்ன பண்ணன்னு தெரியல. அந்த நேரத்துல இந்த அக்காக்கு உடனே அந்த திங்ஸ், அவங்க டாடி போட்ட நகை, பின்ன அவங்க எல்லா திங்ஸையும் வீட்டுல வச்சுட்டு வெறும் அவங்க அன்னைக்கு போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸோட, அன்னைக்கு அந்த ஒரே ஒரு ட்ரெஸ்ஸோட அந்த அக்கா, இது நான் பேசுறது ஒரு பாயை பத்தி பேசல, ஒரு அக்கா, வாலிப அக்காவை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். அந்த அக்கா அப்படியே அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாங்களாம். யாருக்காக வந்தாங்க தெரியுமா? ஏசப்பாவுக்காக. ஏன்னா அவங்க அப்பா வீட்டுல வரக்கூடாதுன்ட்டாங்க. இது ரொம்ப வருஷங்கள் முன்னாடி, நான் 7th படிக்கும் போதுனா அது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்கள். அப்பவுமே அந்த அக்கா வந்தப்போ அந்த அக்கா நல்லா ஹெல்தியா இருந்தாங்க. அவங்களுக்கு அப்போ ஒரு 35 வயசு இருந்திருக்கும். ஸோ இது கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த அக்கா அப்படி வெளியே வந்த உடனே நான் எங்க போனோம் அப்படின்னு தெரியாம தகைச்சு போய் அப்படி அவங்க அம்மாக்கு வந்து என்ன பண்ணன்னு தெரியல. அப்போ பக்கத்துல ஒரு சர்ச்ல போய் அவங்க ஒரு ஸ்தாபனத்துல அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த அக்காவை ஒரு மிஷனரி இடத்துல, ஒரு மிஷன் ஃபீல்டுல இவங்களை சேர்த்து விட்டுட்டாங்க.
இவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்து, கூடவே வளர்ந்தவங்க, கூட அப்பா அம்மா கூட வளர்ந்துருக்காங்க, அக்கா தங்கச்சி கூட வளர்ந்துருப்பாங்க, திடீர்னு கொண்டு போய் நீ வீட்டுல வராத, எனக்கு உன் மேல பாசம் இல்லை, நீ இங்க இருந்து எங்கேயாச்சும் போயிரு அப்படிலாம் சொன்னா எப்படி இருக்கும், எவ்வளவு வேதனையா இருக்கும். அந்த அக்காவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்து, ஆனாலும் அவங்க ஏசப்பாவை விடல. அவங்க சொன்னாங்க, ஏசப்பாவுக்காக நான் எதனாலும் இழக்க தயாரா இருக்கிறேன், ஆனா ஏசப்பாவை இழக்க நான் தயாரா இல்ல. இந்த உலகமே என்ன வந்து வெறுத்தாலும் ஓகே, ஆனா நான் ஏசப்பாவை இந்த உலகத்துக்காக நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காக்கு ஏசப்பா மேல ஒரு வைராக்கியம், ஒரு அன்பு. அந்த அக்கா அந்த அன்புல அவங்க மிஷனரி ஃபீல்ட்ல அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க. அவங்க லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் நான் அவங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு டைம் அவங்க ஊழிய பாதையில என்ன ஆயிருக்குன்னா, அவங்கள வந்து இங்க தமிழ்நாடுல வைக்கல, அவங்கள ராஜஸ்தான் அந்த ஏரியாவுக்கு அவங்கள வந்து அனுப்பிடுவாங்க லெட்டர் எல்லாம். அப்ப அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப மொபைல் போன்ஸ் எல்லார்கிட்டையும் கிடையாது, ரொம்ப வசதிகள் கிடையாது. சோ அவங்க ஒரு டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு ராஜஸ்தான் போனாங்க. ஆனா என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னா, இவங்க டிராவல் பண்ணி போன அந்த வண்டி வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ட்ரெயினும் லேட் ஆயிடுச்சு. பின்ன அவங்க அதுக்கப்புறம் அங்கிருந்து இறங்கி பஸ்ல போய் இவங்க ஒரு லொகேஷன் போகணும். அந்த இடத்துக்கு போகும்போது அந்த இடம் வந்து ரொம்ப லேட் ஆயிட்டா, கிட்டத்தட்ட ராத்திரி ஒரு 1:30 கிட்ட இருக்குமா. அந்த 1:30க்கு அவங்க அந்த பஸ்ஸை விட்டு இறங்குறாங்களா, அந்த பஸ் ஸ்டாப்ல தனியா நிக்காங்களாம். எல்லாரையும் கூப்பிட்டதுக்கு யாரோ வந்திருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க ஊழியத்துக்குன்னு போயிருக்காங்க, ஆனா இவங்களுக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியலையா. அந்த அக்கா அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. நின்றுட்டு இருக்கும் போது அவங்களுக்கு என்ன பண்ண, அப்படியே ரொம்ப டென்ஷன்ல நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ண, இவ்வளவு லேட்டா வந்து பஸ் இறக்கிட்டாங்களே. ஆனாலும் இந்த அக்காவுக்கு ஒரு நம்பிக்கை, ஏசப்பா என்னோடு கூட இருக்கிறாங்க. இருட்டா, குத்து இருட்டா இருக்கு, ரொம்ப இருட்டா இருக்கு, டார்க்கா இருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வருது. ஆனாலும் அவங்க சொல்றாங்க, ஏசப்பா உங்களுடைய கரம் என்னோடு கூட இருக்குது, நீங்க என்ன நடத்துங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி அந்த இருட்டுல நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒரு இடத்துக்கு போகணும், அந்த லொகேஷனுக்கு நோக்கி போயிட்டு அந்த வழியா போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும் போது திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த ராஜஸ்தான் அப்படி அந்த சைட்லலாம் ரொம்ப லைக் அப்போலாம் ரொம்ப இந்த குண்டாஸ்லாம் நிறைய இருப்பாங்க. இப்போ இப்படி தெரியல, பட் அந்த நாட்கள்ல அவங்க வந்து கொள்ளையர்கள் வந்து கொள்ளை அடிச்சுட்டு போயிடுவாங்க, கொண்டு போட்டுட்டு போயிடுவாங்க, தப்பான காரியங்களை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல அந்த அக்கா நிற்கும் போது திடீர்னு அவங்கள சுத்தி ஒரு குறிப்பிட்ட 10 பேர்கிட்ட சூழ்ந்துட்டாங்களா அந்த அக்காவை. அந்த அக்காவை சூழ்ந்த உடனே அந்த அக்காவுக்கு என்ன செய்யனே தெரியல. அப்படியே அவங்க எல்லாரையும் தூக்கி பார்த்து எல்லாரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்களா இந்த அக்காவை பத்தி. இப்படி அவங்க என்ன பேசினாங்கன்னு இவங்களுக்கு புரியல, பிகாஸ் இவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியல. அப்படி எல்லாருமே அப்படி நல்ல முரடர்கள் மாதிரி இருக்காங்களாம். எல்லாரும் அவங்கள சுத்தி நிக்காங்க. அவங்க பேசுறத பத்தி தெரிஞ்சுட்டு இவங்க ஏதோ நம்ம கூட ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு மட்டும் இந்த அக்காக்கு தெரியுது. உடனே இந்த அக்கா வாலிப அக்கா உடனே இந்த அக்கா அந்த இடத்துல முட்டங்கால் போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்களா. என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. தம்பி தங்கச்சி, திடீர்னு என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த ஒரு ஹைட்டான ஆளு, வளர்த்தியான ஆளு, ரொம்ப அழகா இருந்தாங்களா. ரொம்ப அழகான ஒரு வளர்த்தியான ஆளு அவங்க அந்த கூட்டத்தின் மத்தியில தைரியமா ரொம்ப அப்படி போல்டா, பயங்கர போல்டா அப்படி உள்ளுக்குள்ள நடந்து வந்தாங்களாம். நடந்து வந்து அவங்க கரத்தை அப்படி கைய பிடிச்சாங்களாம். இவங்களை பிடிச்சி அந்த கூட்டத்துல இருந்து அவங்கள வெளியே கூட்டிட்டு போய் ஒரு கொஞ்சம் தூரம் போய் அவங்கள விட்டுட்டு சொன்னாங்களா, உன்னோட டெஸ்டினேஷன், நீ போக வேண்டிய இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ அந்த அக்காவை அப்படியே கூட்டிட்டு போயிருந்தாங்க. அந்த தாத்தா அவங்கள வந்து செய்கையிலே கேட்காங்களாம், யார் இவங்களை நான் இங்க பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்றது, இங்க நான் பார்த்தது இல்லை, யார் அப்படின்னு கேட்காங்களாம். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு அந்த உணர்வே வருதான், நம்ம வேற இடத்துல எல்லாம் இருந்தோம், நம்மளை யாரு கூட்டிட்டு வந்தாங்க. அப்ப அந்த ஆள் சொல்றாங்க, இவ்வளவு ஹைட்டா வந்துச்சுல, அவர் எங்க அவர் எதுக்கு உன்னை இங்க விட்டுட்டு போயிருக்காரு, அவர் யார் அப்படின்ட்டு. இவங்க திரும்பி பார்த்தாங்களாம், அவங்க தெரியவே இல்லையா. பாத்தீங்களா குட்டீஸ்,
அது யார்? ஏசப்பா ஒரு தேவதூதனை அனுப்பி அந்த அக்காவை அந்த கூட்டத்து மத்தியில இருந்து விடுதலை பண்ணிட்டாங்க. நீங்களும் நானும் நினைக்கலாம், இந்த இடத்துல வேற வழியே இல்லையே, இதுல நான் மாட்டிக்கிட்டேன், இதை விட்டு எனக்கு வெளியே வர்றதுக்கு சான்ஸே இல்லை, இந்த இடத்துல நான் என்னையும் எதுவுமே பண்ண முடியாது, நான் அவ்வளவுதான், இதான் என்னோட டெட் எண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். இது சொல்லிட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. இதே மாதிரி இன்சிடென்ட் இன்னொரு இடத்துல எப்படி நடக்கும்னா, ஒரு ஊழியக்காரங்க அவங்க ஏசப்பாவை பத்தி அந்த இடத்துல வந்து ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிற போது அந்த நாட்டோட லைக் அந்த முக்கியமானவர்களுக்கு அது தெரிஞ்சிடும். அவங்கள ரொம்ப அடிப்பாங்க. அதனால அவங்க ஏசப்பாவை பத்தி பேசுறதையோ ஏசப்பாவை பத்தி மற்றவங்களுக்கு சொல்றதையோ அந்த அன்பை மற்றவங்களுக்கு ஷேர் பண்றதையோ அவங்க என்ன செய்யலையா, ஸ்டாப் பண்ணவே இல்லையா. ஸ்டாப் பண்ணாததுனால அந்த குறிப்பிட்ட அந்த நாட்டில் உள்ள அந்த முக்கியமான ஆளுக்கு அவர் ரொம்ப கோபம் வந்துட்டு அவர் என்ன சொன்னாரா, இனிமே நீ ஏசப்பாவை பத்தி சொல்றது எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நாங்க உன்னை கொலை பண்ணிடுவோம் சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய ஒரு குதிரையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஹார்ஸ்மேன் அந்த குதிரை வீரர் அந்த குதிரையில ஒரு 20 பேர் அந்த அண்ணன் ஊழியக்காரங்களை துரத்தி வந்தாங்களாம். இவங்க ஓடி இவங்க ரொம்ப தூரம் ஓடுதாங்க. அவங்க குதிரையில வராங்க. பட் இந்த அண்ணே ஓடுதாங்களாம் அவ்வளவு ஃபோர்ஸா ஓடிட்டு இருக்காங்க. இவங்க அப்படி ஒரு கடைசியில என்ன ஆயிடும்னா, இவங்க ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க. இந்த மலை உச்சியில எல்லாம் போனீங்கன்னா கீழே பார்த்தா ஒண்ணுமே இருக்காது தெரியுமா, பள்ளம் மாதிரி இருக்கும், காய் மாதிரி இருக்கும், ஒரு குழி மாதிரி. இதுக்கப்புறம் அங்க வழியே கிடையாது. அதான் எண்டு. நான் டெட் எண்டு சொன்னேன்ல, அதான் எண்டு. இதுக்கு மேல வழியே கிடையாது. இதுக்கு மேல உழுணுன்னா கீழே தான் உளுந்து சாகதான் முடியும், வேற வழியே இல்லை. அப்படி ஒரு இடத்துல வந்து நின்றுவாங்களாம். ஐயோ, இவங்க ஏசப்பா நோக்கி சொல்லுவாங்களாம், ஏசப்பா ஓடி வந்து இப்படி ஒரு இடத்துல வந்து நின்றுட்டேனே, பின்னாடி வேற இவங்க குதிரையில என்ன வந்து கொன்னு போட்டுட்டு போயிடுவாங்களே, இப்ப நான் என்ன பண்ண முடியும், எனக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே இவங்களுக்கு இப்ப தெரிஞ்சுட்டு இனிமே அவ்வளவுதான், இனிமே நம்ம க்ளோஸ், இனிமே அவங்க வந்து நம்மளை கொன்றுவாங்க. முன்னாடி போனா கீழே விழுந்து செத்துடணும், முன்னாடியும் ஓட முடியாது. பின்னாடி இருந்து யார் வரா, அந்த ஆட்கள் வந்து இவங்களை கொல்றதுக்குன்னு குதிரையில வந்துட்டு இருக்காங்க, நல்ல கட்டியெல்லாம் எடுத்துட்டு இவங்களை கொலை பண்றதுக்கு. சோ இப்போ இங்கேயும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது, வேற ஆப்ஷன் சைட்லயும் ஓட முடியாது. ஏன்னா இதான் எண்டு, இங்க இருந்து வந்தா அவ்வளவுதான், இவங்க கத்தம் எல்லாமே முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க முட்டங்கால் போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்களா. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போது குட்டீஸ் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த குதிரையில வந்த ஆட்கள் திடீர்னு இவங்க இங்க நிக்காங்கன்னா, இப்படி ஜஸ்ட் இந்த ஒரு 2 ஃபுட் ஸ்டெப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்க இருந்து இப்படி இன்னும் கொஞ்சம் தூரத்துல அவங்க வந்து நின்றுகிட்டு அவங்க எல்லாரும் அவங்களுக்குள்ள ஏதோ பேசுறாங்க. அப்ப இவங்க சொல்லுறாங்க, என்ன கொண்டுறாதீங்க அப்படின்னு இவங்க இங்க இருந்து கத்துறாங்க. ஆனா இவங்க கத்துறது அவங்களுக்கு கேட்கவே இல்லை. அப்போ அவங்க அந்த ஹார்ஸ்மேன் வந்து அவங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்காங்களா, நான் எதுக்கு இங்க வந்தேன், நம்ம எதுக்கு இங்க வந்தோம், நம்ம எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லையே. அவங்களே அந்தாலதான் ஏசப்பா இவங்க கண்ணை திறந்து காமிப்பாங்க இந்த அண்ணனுக்கு. இவங்களை வந்து ஒரு பெரிய மேகம் இருக்கலாம், ஒரு கிளவுட் வந்து இவங்க கண்ணு முன்னாடி, இவங்களுக்கு அங்க என்ன நடக்குன்னு தெரியுது, பட் அவங்களுக்கு முன்னாடி இது ஃபுல்லா கிளவுடு, இவ்வளவுதான், இதுக்கு மேல இங்க ஒண்ணும் கிடையாது, இது வந்து ஃபுல்லா மேகமா இருக்குது. அவங்க நினைக்கிறீங்க நம்ம இவ்வளவு தூரம் எதுக்கு வந்தோம், அவங்களுக்கு மைண்டும் குழம்பி போயிடுச்சு. முன்னாடி பார்த்தா கிளவுட், இவங்க இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது. அப்படி ஏசப்பா இந்த அண்ணனை என்ன செஞ்சுட்டாங்க, மறைச்சிட்டாங்க. பாத்தீங்களா குட்டீஸ், முடியாது நன்கிறது ஏசப்பாவால ஒண்ணுமே இல்லை, கூடாதது ஏசப்பாவால ஒண்ணுமே இல்லை. நீ ஏசப்பாவுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சனா ஏசப்பா உனக்காக பல ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்பாங்க. பாத்தீங்களா குட்டீஸ், அந்த இடத்துல ஏசப்பா எவ்வளவு அழகா பாதுகாத்திருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, நீங்க எதுக்காக ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுதீங்களோ, நீங்க நினைக்கலாம் இனிமே அவ்வளவுதான்க்கா, இனிமே இதுக்கு எண்டு, இனிமே எனக்கு நான் இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுக்கா, நான் நான் இதுல இருந்து வெளியே வரவே முடியாது, நான் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த சம்பவத்தை, இது உண்மையாய் நடந்த சம்பவம், நான் உங்ககிட்ட வந்து ஏதோ இந்த ஃபேரி டெய்ல்ஸ் சொல்லல, இது உண்மையாய் நடந்த
சாட்சிகள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால அவங்களுக்கு செய்த தெய்வன் உங்களுக்கும் செய்வாங்க. நீங்களும் அதே ஏசப்பாவை தான் ஆராதிக்கீங்க. நீங்களும் அப்படி ஏசப்பாவோட வல்லமை இன்னும் குறைஞ்சு போகவே இல்லை. குட்டீஸ் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா? வாங்க எல்லாரும் சேர்ந்து இப்போ ஜெபம் பண்ண. குட்டீஸ் எல்லாரும் இந்த நேரத்துல நம்ம அழகா கண்ணை மூடி ஜெபம் பண்ண போறோம். நீங்க இப்ப நினைக்கலாம் இதுக்கப்புறம் வழியே இல்லை, இவ்வளவுதான் எண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறாங்க தம்பி தங்கச்சி. நீங்க இதுக்கப்புறம் வேற வழியே இல்லக்கா, இதுக்கு நீங்க இந்த உலகத்திலேயே வேற வழி இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஏசப்பா உங்களுக்காக ஒரு வழியை உருவாக்கி தருவாங்க. வனாந்திரத்துல கூட ஏசப்பா வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பார்வோன் ராஜா வந்து இஸ்ரேல் ஜனங்களை துரத்திட்டு வரும்போது அந்த கடல் அந்த இருக்கு சிவந்த சமுத்திரத்தை ஏசப்பா ரெண்டா பிளந்து அவங்களை அழகா அந்த வெட்டாந்தரையில ஏசப்பா நடக்க வைப்பாங்க. ஆமென். வனாந்திரத்துல கூட ஏசப்பா வழியை உண்டு பண்ணி தர முடியும். கர்த்தரால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை தம்பி தங்கச்சி. ஏசப்பா இந்த நேரத்துல அப்பா அப்பா உண்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு தம்பி தங்கச்சிக்கா இப்படி சமூகத்துல வருகிற தகப்பன ஏசப்பா உண்மையாய் உண்மை நோக்கி தேடுகிற ஒவ்வொருத்தரோட இருதயத்தையும் கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ஏசப்பா. அவர்கள் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தெய்வனே உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. சிலவங்க நினைக்கலாம் ஏசப்பா நான் இதுல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், இனிமே அவ்வளவுதான்க்கா, இனிமே நான் வெளியே வரவே முடியாது, இனிமே இதுல எனக்கு வழியே இல்லை, இதுல எனக்கு வழியே இல்லை நீங்க நினைக்கிறீங்களா? ஏசப்பா உங்களுக்காக வழியை திறந்து தருவார். அவரால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நீங்க வழியே இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அது மத்தியில வழியை உண்டாக்கி தருகிறது தான் நம்மளுடைய தேவன். அவர் அற்புதங்களை செய்கிற தேவன், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன், அவர் ஒருபோதும் மாறாத தேவன். ஆமென். ஹல்லேலூயா. ஏசப்பா அந்த நேரத்துல தகப்பனே இப்படிப்பட்ட பிரச்சனையில யாரெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறாங்களோ, எப்படி அந்த நாங்க பார்த்த சாட்சியில அந்த 2 பேரையுமே கர்த்தர் நீர் உம்முடைய கரத்தை மறைத்து பாதுகாத்தீங்களோ, அதே போல இப்படி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே உம்முடைய கரத்து நிழலினால மூடுவீராக ஏசப்பா. உம்முடைய கரங்களினால அவங்களை மூடிக்கொள்ளுங்க ஏசப்பா. பிரச்சனையில இருந்து வெளியே வர சான்ஸ் இல்ல நினைக்கிறவங்களுக்கு கர்த்தாவே நீங்க ஒரு பெரிய அற்புதத்தை செய்து காமிங்க ஏசப்பா. அப்பா உம்மை நோக்கி கூப்பிட்டு யாவர்களுக்கும் நீ செவி கொடுக்கிற தெய்வம் தகப்பனே ஏசப்பா. நீங்க உம்முடைய வசனம் சொல்லுது ஏசப்பா, call unto me and I will answer you and show you great and mighty things which you know not அப்படின்னு சொல்லிட்டு என்னை நோக்கி கூப்பிட்டு நான் உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு செய்வேன் என்று சொல்லிருக்கிறீங்களப்பா. அப்பா அந்த வசனத்தின்படி ஏசப்பா இந்த நேரத்துல வழியே இல்லை, சான்ஸே இல்லைன்னு நினைக்கிற ஒவ்வொரு தம்பி தங்கச்சிக்கும் ஒவ்வொரு நபருடைய இருதயத்தில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அந்த எண்ணத்தை நீங்க எடுத்து தூக்கி தூர போட்டு அவர்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வீர்களாக ஏசப்பா. அப்பா இந்த நேரத்துல அப்பா அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. அப்பா கண்ணீரோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே உம்முடைய அற்புத கரங்களில கொடுக்கிற தகப்பனே, அவர்களுக்காக நீர் யுத்தம் செய்து தகப்பனே, அவர்களுக்காக நீர் யுத்தத்தை செய்து ஒரு ஜெயத்தை கட்டளையிட போகிறபடினால ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா சில பிள்ளைங்க பாவத்துல மாட்டிக்கிட்டு இந்த பாவம் யாருக்குமே தெரியாதே, எங்க அப்பா அம்மாக்கு தெரிய மாட்டுக்கு, என் தம்பிக்கு தெரியாது, என் கூட பிறந்தவங்களுக்கு தெரியாது, ஆனா நான் இப்படிப்பட்ட ஒரு தப்பான பாவத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறேன்னே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற ஆமென் ஹல்லேலூயா அப்படி நினைச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு தம்பி தங்கச்சியோட இருதயத்துல கர்த்தாவே நீர் விடுவிக்கிறவர். அவர்களுக்காக இந்த நேரத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர்களை அந்த பாவ கட்டுகளில் இருந்து கர்த்தாவே நீர் விடுவிப்பீராக. உம்முடைய சமூகம் அவர்களுக்கு முன்பதாக செல்வதாக இயேசுப்பா. இயேசுப்பா அவர்களை நீர் விடுவித்து உமக்கு சாட்சியாய் எடுத்து நிறுத்துவீராக இயேசுப்பா. யாரும் தெரியாது, யாருக்கும் தெரியாதுக்கா நான் அப்படிப்பட்ட ஒரு பாவத்துல இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. இயேசுப்பா உங்களை விடுவிக்க வல்லவர். இயேசுப்பா உங்களுக்கு அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவி செய்வார். நீங்க உண்மையா முழு மனசாய் ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அவர் உங்களை வெளியேறி கொண்டு வர வைப்பார். Hallelujah Jesus. Right now Lord, you deliver such kind of children, my master.
மனவேதனையில செபிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்களை கர்த்தாவே நீங்க அந்த துக்கத்தை மாறி அப்பா ஒரு சந்தோஷத்தை கட்டளையிடுங்க அப்பா. அவங்க தலை மேல ஒரு சந்தோஷத்தை கட்டளையிடுங்க அப்பா. அப்பா சின்ன பிள்ளைங்க அப்பா அவங்க உங்களை நோக்கி கூப்பிடுதாங்க. ஏசப்பா சிறு பிள்ளைகள் என்னிடத்துல வருகிறதுக்கு இடம் கொடுங்கள் என்று வசனம் சொல்லியிருக்கிறது. ஏசப்பா அவர்களை தடை பண்ணாதீர்கள் என்று சொல்லியிருக்கிறது அப்பா. அந்த வசனத்தின்படி இந்த நேரத்துல அந்த சின்ன பிள்ளைங்களை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. அவங்க செபிக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் உங்களுடைய சமூகத்துல வைக்கிறோம் தகப்பனே. அதை நீ கேட்டு அப்படியே அவங்க இருதய வாஞ்சியை நீங்க நிறைவேற்றி கொடுக்க போகிறபடி நாள நன்றி ஏசப்பா. உங்களுடைய பாதுகாப்பு அவர்களோடு கூட இருக்கட்டும் ஏசப்பா. நீர் முடிவு பரியந்தமோ அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். போன வீக் நாங்க என்ன சொல்லியிருந்தோம்னா இந்த வீக் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலி இந்த வீக் எக்ஸாம் நாங்க வைக்கல, நெக்ஸ்ட் வீக் தான் வைப்போம். உங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தந்திருக்கிறோம். பிகாஸ் நெக்ஸ்ட் வீக் எங்க என்ன சொல்லுவாங்க ஒரு சில ரீசன்ஸ் மூலமா நெக்ஸ்ட் வீக் நாங்க எக்ஸாம் வைப்போம். ஸோ குட்டீஸ் நெக்ஸ்ட் வீக் ப்ளீஸ் பி ப்ரிப்பேர்ட். எல்லா நெக்ஸ்ட் டைம் யாரெல்லாம் ஆன்சர் சொல்ல போறீங்கன்னு பார்க்க போறோம். ஏன்னா இந்த லாஸ்ட் டைம் ஆன்சர் சொன்னவங்க எல்லாருக்கும் நாங்க பிரைஸ் கொடுத்தோம். எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. குட்டீஸ்லாம் அழகா போட்டோலாம் அனுப்பியிருந்தீங்க. தேங்க்யூ. நாங்களும் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறோம். ஸோ இனிமே வரப்போற எக்ஸாமுக்கு நல்லா அழகா ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்ட் அந்த வீக் எடுத்தோம்ல அதுல இருந்து கிடையாது, அதுக்கப்புறம்ல இருந்து லைக் 17வது வாரம் வரைக்கும் உள்ள ஸ்டோரிஸ், பின்ன மிஷனரி ஸ்டோரிஸ், அதுல உள்ள சாங்ஸ், வசனங்கள் இது எல்லாத்தையுமே நாங்க சொல்லுவோம். சரியா? அதுல இருந்து தான் கேட்போம். நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணணும். உங்களுக்கு வெறும் அந்த ஆன்லைன்ல நாங்க 1 hour தான் கொடுத்துருப்போம். அந்த 1 hourக்குள்ள நீங்க எல்லாரும் யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டா வரீங்களோ லைவ் சாட்ல சப்போஸ் நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு டைமிங் எங்களுக்கு வந்துடும். பிளஸ் கமெண்ட்ல நீங்க ஆன்சர் பண்ணாலும் உங்க டைமிங் எங்களுக்கு வந்துடும். அந்த டைமிங்கை மேட்ச் பண்ணி நாங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ குட்டீஸ் ப்ளீஸ் பி ரெடி. நெக்ஸ்ட் வீக் இந்த வீக் உங்களுக்கு டைம் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நெக்ஸ்ட் வீக் நம்ம எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகலாம். ஓகே குட்டீஸ்? சரி. வச்சுக்கோ சரியா? வீட்டுக்கு கொண்டு போய் விளையாடு. இந்தா விளையாடு. ஜிக் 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 சிரி சிரி. இந்தா ஆக்சுவலி நடக்கா. ஐயோ மூக்கு சளி வருது. ஏஞ்சல் ஏஞ்சல் உனக்கு கொஞ்சமாவது இந்த பிள்ளை பார்க்க என்ன அசிங்கமா இருக்கு. இந்த பிள்ளை கூட இருந்து விளையாண்டுட்டு இருக்க நீ. இப்ப எவ்வளவு அழகா இருக்கு இந்த ஒயிட் கலர் டால். எப்ராட்ல இருந்து வாங்கிட்டு வந்தது. கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா உனக்கு? சீ கொடுக்க நீ முஞ்ச பாரு முஞ்ச. வீட்டுக்கு போ. நீ கேட்ட கேட்க உனக்கு பொம்மை ஒண்ணுதான். ஏஞ்சல் கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? அந்த பிள்ளை போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் அவளும் நோஷி வந்துகிட்டு எவ்வளவு அசிங்கமா அந்த பிள்ளை இருந்துச்சு. அந்த பிள்ளை போய் கிட்ட போற ஏதாவது டிசீஸ் வந்துட்டுனா நீ என்ன பண்ணுவ? அது டிசீஸ்மா, அது டிசீஸ் இல்ல. அதுக்கு முன்னாடி ஏசப்பா நம்மள எப்படி படிச்சாங்களோ அதே மாதிரி நம்ம ஜூவேட்டியும் படிச்சிருக்காங்க. அவளுக்கு யாருமே இல்ல. அத அவ எப்பவுமே சோகமா உட்காந்துப்பா. சோ நான் நினைச்சேன் சரி டாய்ஸ் ஆண்ட எவ்வளவு டாய்ஸ் இருக்கு, சோ அவளுக்கு டாய்ஸ் கொடுப்போம், சிப்ஸ் கொடுப்போம். அவளுக்கு நோஷி வச்சு அதனால பிடிச்சிட்டு இதுல என்னமா இருக்கு. ஏசப்பா என்ன சொல்லிருக்காங்க? யாருனாலும் எல்லாத்துக்கும் ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணும். ஏசப்பா எப்படி சொல்லக்கி அசிங்கமா யாரும் இருக்காங்களோ அவங்க கிட்ட வந்து நீங்க பழக கூடாது. யாரு டர்ட்டியா இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க பழக கூடாது. பாரு எனக்கு இப்படி அட்வைஸ் பண்ற வேலையை நீ விட்டுரு. அதுதான் உனக்கு நல்லது. சண்டே கிளாஸ் டீச்சர் நீங்க சண்டே கிளாஸ் போன்னு சொல்றீங்க. சண்டே கிளாஸ் டீச்சர் என்ன சொல்லுவாங்களோ அது வீட்ல வந்து பண்ணா நீங்க அது பண்ண கூடாதுன்னு சொல்றீங்க. நான் என்னதுமா பண்ணேன்? ஏஞ்சல் சண்டே கிளாஸ் வாங்க வாங்க டீச்சர் உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். திடீர்னு வாங்க. நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஏன் நீங்க இப்படி பண்றீங்க? நான் சொல்லி கொடுத்தது கூட அந்த உங்க மகா தான் கரெக்டா சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுத்தது அப்படியே ஃபாலோ பண்ணுதா.
ஆனா நீங்க என்னமோ அவளை நீ அப்படி பண்ணாத இப்படி, அந்த பிள்ளை மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், அந்த சின்ன பிள்ளை மனசு. ஏசப்பாவோட வசனம் என்ன சொல்லுது? சிஸ்டர் அப்படி இல்ல சிஸ்டர், இப்போ வந்து கொரோனா டைம்ல அதனாலதான் நம்ம சேஃபா இருக்கணும் அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சேஃபா இருக்கணும். ஆனா நீங்க திட்டுறத பார்த்தா அது சேஃபா இருக்கிறதுக்காக திட்டுன மாதிரி தெரியல. நான் உட்கார்ந்து நாங்க நின்று எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதனால நீங்க சும்மா என்ன மழுப்பாதீங்கக்கா. அவ அழகா ஏசப்பா என்ன வசனத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. நீங்களும் என்ன சொல்லுவாங்க, அவளை மாதிரி மாற பிரயாசப்படுங்க. ஏன்னா வசனம் என்ன தெரியுமா சொல்லுது? சிறு பிள்ளைகளை போல மாறாவிட்டால் நீங்க பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க ஒரு சின்ன இன்சிடென்ட்டை கவனிச்சிங்களா? அந்த சின்ன பிள்ளைய நீங்க திட்டும் போது அவங்க ஏதாச்சும் சொன்னால அந்த பிள்ளை பாட்டுக்கு பாம்போல பார்த்துச்சு. அவளோட மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்க்கா. அதனால நீங்க இனிமே இப்படி பண்ணாதீங்க. ஏசப்பாவோட வசனத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்க மகா கூட எவ்வளவு அழகா ஃபாலோ பண்ணுதா. அவ இருதயத்துல ஏசப்பாவோட அன்பு இருக்கு, உங்க இருதயத்துல அந்த அன்பு இல்லக்கா. நீங்க சின்ன பிள்ளைங்களை போல மாறுங்கக்கா. அப்பதான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். சரியா? எல்லாரையும் நேசிங்கக்கா. சிஸ்டர் மன்னிச்சுக்கிடுங்க சிஸ்டர், அந்த பிள்ளைய ஏசிட்டை கடினமான வார்த்தையை சொல்லி ஏசிட்டை. இதே பெரியாள் இருந்திருந்தா சண்டை வந்திருக்கும். அந்த பிள்ளை பெரியாலும் சின்ன ஆளோ யாரையுமே நம்ம புண்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. கண்டிப்பா சிஸ்டர். ஏசப்பா எல்லாரையும் நேசிக்கிறாங்க. நம்ம சின்ன பிள்ளைங்களை போல மாறினா மட்டும்தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். ஏன்னா அவங்க இருதயத்துல கள்ள கபடம் எதுவுமே இருக்காது. அதனாலதான் ஏசப்பா சொல்லுதாங்க, சிறு பிள்ளைகளை வருகிறதுக்கு என்னிடத்தில் இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதாங்க. நல்ல வெரி குட் கேர்ள் மணி. ஏசப்பா உன்னை ரொம்ப ஆசீர்வதிப்பார். தேங்க்யூ. நிஜமாலுமே சிஸ்டர் நான் பண்ணது தப்புதான். அந்த பிள்ளைய ஏசிருக்க கூடாது. சாரி ஏஞ்சல். நாளை கழிச்சு உனக்கு பிறந்த நாள், நம்ம ஜூட் பாப்பாயை கூட்டிட்டு வந்து அவளுக்கு புது ட்ரெஸ் கேக் எல்லாம் நம்ம வாங்கி கொடுப்போம். நீ அந்த ஒயிட் கலர் டெடி பியர் டால் எல்லாமே நீ ஜூட் பாப்பாவுக்கே கொடுச்சிரியா? இனிமேல் நீ அவ கூட விளையாட. அம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். உங்களையும் ஆசீர்வதிப்பாரு. ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் டீச்சர். நீங்க வந்து இவ்வளவு பெரிய ஆழமான சத்தியத்தை எனக்கு சொல்லி தந்திருக்கீங்க. ரொம்ப தேங்க்ஸ். ஹாய் குட்டீஸ், யார் வந்திருக்கா உங்களை எல்லாரையும் பார்க்க? சிங்கி வந்திருக்கா. சிங்கி குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் ஹாய் சொல்லு பாப்போம். ஹாய் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே குட்டீஸ். ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஏ அப்பா, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டேன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாலாம் எங்க குட்டீஸ்க்கு நீ விஷ் பண்ணிட்ட. ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே போன வாரமே முடிஞ்சிட்டுமா? அப்படியா? போன வாரம் முடிஞ்சு. ஆனா நான் குட்டீஸ்ட்ட சொல்ல மறந்துட்டேன்ல, அதனாலதான் நான் இப்பவே சொல்றேன். ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே. ஓகே ஓகே, நாங்க எல்லாருக்கும் நாங்களும் உனக்கு ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே விஷ் பண்ணோம். ஆனா இது என்னதுங்க, கையில இப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் பேண்ட் எல்லாம் கட்டி வச்சிருக்க. இது நீனா கெட்டுனியா இல்ல மத்தவங்க தான் உனக்கு கட்டி விட்டாங்களா? எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆன்லைன்ல இருக்காங்களா, அவங்கள பார்த்தேன், அவங்க வந்து எனக்கு கட்டி விட்டாங்க. ஓ, அதுக்குதான் அப்பல வச்சு நானும் பார்த்துட்டு இருக்கேன், கைய அங்கேயும் ஆட்டிக்கிட்டு இருக்கிற. ஆமாக்கா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஓ அப்படியா? ஆமா, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ட்ரெஸ் எல்லாம் அழகா போட்டிருக்க. ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்களா வீட்ல? அழகா இருக்கு இந்த ட்ரெஸ், இந்த ஹேர் பேண்ட் எல்லாம். ஆமா, எனக்கு இது சாரு ஆண்டி வாங்கி தந்தாங்க. ஓ, சாரு பாட்டி வாங்கி கொடுத்தாங்களா? சாரதாக்கா பாட்டி வாங்கி கொடுத்தாங்களா? ஆமா, இல்ல பாட்டி இல்ல ஆண்டி. ஓ சாரி, நான் உங்களை பாட்டி கூப்பிட்டு பழகிட்டேன்னா அதனால தெரியாம சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, சாரதா ஆண்டி வாங்கி கொடுத்தாங்களா? சரி குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பாப்பா ரொம்ப அழகா இருக்கால, அதனால எல்லாரும் சேர்ந்து ஒரு கை தட்டுங்க பாப்போம். ஆமா சிங்கி, ரொம்ப பயங்கர சூப்பர் பேண்ட்லாம் கட்டின மாதிரி இருக்குது. புதுசா ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. அந்த பேண்ட்ஸ் எல்லாம் பயங்கர பெரிய பேண்டெல்லாம் இருக்கு. யாரெல்லாம் கட்டினா உனக்கு சொல்லு பாப்போம். எனக்கு நிறைய பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. எல்லாரும் பெரிய கார் வச்சிருக்காங்க, பைக் வச்சிருக்காங்க. அவங்க தான் இதெல்லாம் எனக்கு கட்டினாங்க. ஓ, உனக்கு ரொம்ப ரிச் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா? அப்போ அதுவும் புவர் பாய் வந்து புவர் ஃப்ரெண்ட் வந்து கெட்டினா நீ வந்து கெட்ட மாட்டியா? கட்ட மாட்டேன். அன்னைக்கே ஒரு புவர் பாய் வந்து எனக்கு கெட்டக்கு வந்தானா, நான் வந்து சீப்பான்னு சொல்லி விரட்டி விட்டுட்டேன் தெரியுமா? ஐயோ, அப்படி பண்ணக்கூடாது சிங்கி. இன்னைக்கு நம்ம நாடகத்துல என்ன பார்த்தோம்?
பார்த்தோம் ஏசப்பாக்கு பிடிக்காது, ரொம்ப கோபம் வரும். எல்லாரையும் நம்ம நேசிக்கணும், புவர் பாய் கிட்டயும் ரொம்ப நேசிக்கணும். அவங்க பாவம்ல அப்படி பண்ணக்கூடாது. நம்ம அவங்க அழுக்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ கெட்ட மாட்டிக்கியா? தப்பு பண்ணிட்டேனா? ஆமா சிங்கி, நீ தப்பு பண்ணிட்ட. நம்ம இருதயம் கூட அழுக்காதான் இருக்கு, ஆனா ஏசப்பா நம்மள நேசிக்கலையா? அதனால நீ என்ன செய்யணும், அவங்க அழுக்கா இருந்தாலும் சரி, அவங்க புவர் பாயா இருந்தாலும் நீ உன்னால முடிஞ்ச உதவியை செய்யணும். இல்லைன்னா அவங்கள என்ன பண்ணக்கூடாது, ஹர்ட் பண்ணக்கூடாது. அவங்க உனக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சா ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா ஹர்ட் பண்ணக்கூடாது. சரியா சிங்கி? சரி அக்கா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு. ஏசப்பா உன்னை மன்னிச்சிருவாங்க. நீ மனசார மன்னிப்பு கேட்டுட்டல, ஏசப்பா மன்னிச்சிருவாங்க. உனக்கு முடிஞ்சா நீ அந்த பையனுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணு. சரியா சிங்கி? சரி அக்கா, நான் அந்த பையனுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். சரியா? குட். சரி, இன்னைக்கு நீ ஸ்டோரி கேட்டியா? ஆமா அக்கா, இன்னைக்கு நான் ஸ்டோரி கேட்டேன். அந்த ஸ்டோரி கேட்டதுல உனக்கு ஏதாச்சும் ஒரு வசனம் ஞாபகம் வந்துச்சா? ஆமா அக்கா, நான் வசனம் சொல்லி கொடுக்கட்டா குட்டீஸ்க்கு? ஆமா, சொல்லி கொடு. எல்லா குட்டீஸ்க்கும் நீ வசனம் சொல்லி கொடுத்தா ரொம்ப பிடிக்குது அவங்களுக்கு. அதனால வசனம் சொல்லி கொடு. சரியா? சரி அக்கா. குட்டீஸ் எல்லாருக்கும் நான் இப்போ வசனம் சொல்லி தர போறேன். எரேமியா 33:3 எடுத்துக்கிடுங்க குட்டீஸ். எரேமியா 33:3. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். வாவ், அந்த வசனம் ரொம்ப அழகான வசனம் சொல்லி கொடுத்துருக்க நீ குட்டீஸ்க்கு. எல்லா குட்டீஸும் இனிமே இந்த வசனத்தை படிச்சுட்டு வருவாங்க. உனக்கு நிறைய வசனம் தெரியுது என்ன சிங்கி? ஆமாக்கா, நான் டெய்லி பைபிள் படிச்சு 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 மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். எப்பா, இவ்ளோ படிச்சிருக்கியா? சண்டே கிளாஸ்ல சொல்லி கொடுக்குற எல்லா வசனத்தை நீ தான் படிக்கன்னு நினைக்கிறேன். குட்டீஸ் படிக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எக்ஸாம் வச்சாதான் தெரியும். ஆமா, இந்த எக்ஸாம்ல நான் தான் ஜெயிப்பேன். ஓகே, நீங்க தான் ஜெயிப்பீங்களா? பாப்போம் இனிமே. ஓகே குட்டீஸ், எல்லாருக்கும் பாய் பாய். பாய் குட்டீஸ், பாய். நான் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். சரியா? பாய்.